आवाज सतेंद्र जब वीडियो करेंगे वीडियो कर रहा है तो कौन हम मोबाइल में डाले हम सीधे नेट पर डाले लेंगे। देखो चेक किया कि नहीं पैसा देख लो नेट चल कान में के लिए ये रोटी कथ के बोले लोग ஏங்க போய் சுத்தர கிடைக்க தேவசையால போறவாங்க யாரு போறன்னு சொல்லிட்டு இருக்கேன் ஒரு தடவை சொல்ல சரியா தெரியும் வாங்க கம்பெனி யாரு டைக்ஸிங்க உத்தர போறீங்க எல்லாரும் இதா இருக்குதா இருக்குதா எல்லாரும் நபர்களை கட்டணி கொண்டுதா கங்கணத்தை அனுப்புறீங்களா அப்படியே இருக்கிறேன் நீங்க தனிநபர் யாருக்கு விரும்புறது கங்கண ஆஸ்பத்திரி மட்டும்தான் வேறு நிற்கிறேன் நீங்க நேருங்க கங்கண ஆஸ்பத்திரி மட்டும்தான் வேறு நிற்கிறேன் நீங்க போடுற சாப்பிட்டா இடையா இருக்குது நேருங்க संजोग बात तब मैं देखी भगत जी टाटा कर दीजिए उसको डाल वीडियो बनाना सब बोले यूट्यूब पर सेंड सर के सेंड लाओ सुनिए सर